Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna. Jai Jai Shri Chaitanya Jai Nityananda. Jai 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 Shri Chaitanya Jaya Nityananda. Jai Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jai Jai Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jai Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Very nice. உங்களால ஷேர் பண்ண முடியுமா? எனக்கு வரமாட்டேங்குது வெப்சைட். No problem. Bus number என்ன சொல்லுங்க? 254 மாதாஜி. 15ல 254 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதினஞ்சுல 15 254 மாதாஜி. 254. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, என்ன கதை போயிட்டு இருக்கு மாதாஜி? அவங்க சர்வபாம பட்டாச்சாரியாரும் சைத்தன்யரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த அமோகங்கிறவங்க சாப்பிடுறப்ப வந்து ஐயோ ஒருத்தரை இவ்வளவு சாப்பிடுறாரா அப்படின்னு எல்லாம் சொல்றப்ப அந்த சர்வபாமா பட்டாச்சாரி அவர் அங்கிருந்து துரத்தி இவரை சாப்பிட வைக்கிறார் மாதாஜி. அதுக்கப்புறம் மகஜி அவங்க மனைவி மகஜி அவங்க அப்பா மருமக இறந்தா கூட பரவாயில்ல, மருமகன் இனிமேதானே அதை சொல்ல முடியும், இத முடிச்சுட்டு தானே அது வருவாரு அவரு, இறந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அது ஓகே. பட் கரெக்டா நடக்கிறது கலாவதி மாதாஜி சொன்ன மாதிரி அவர் பார்த்து அச்சோ அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு. பத்மா மாதாஜி நேத்து என்ன சொன்னாங்க, மாதாஜி நிறைய சாப்பிட்டா நம்ம கூட அந்த மாதிரி தான் எக்ஸ்பிரஷன் கொடுக்குறோம், அப்பா இவ்வளவு சாப்பிடுறாங்களே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன தப்பு, இது இயல்பா நடக்கிறது தானே. நேத்து பத்மா மாதாஜி கூட சொன்னாங்க, மாதாஜி யாராவது நிறைய சாப்பிட்டா நம்ம இப்படி எக்ஸ்பிரஷன் கொடுப்போம், இவ்வளவு சாப்பிடுறாங்களே நம்ம ஃபீல் பண்ணுவோம், நம்ம நினைப்போம்னு. அப்போ என்ன ப்ராப்ளம் நம்மளுக்கு, வாட் இஸ் ராங்? மாதாஜி அவர் பகவான் அது பகவான் அவ்வளவு சாப்பிட மாட்டார் மாதாஜி, நம்ம பகவானுக்கு வைக்கிறோம். சோ நீங்க என்ன சொல்றீங்கன்னா பகவான் நிறைய சாப்பிட்டா வெரி நைஸ். ஓகே, பகவான் என்ற பாவம் அவங்களுக்கு தெரியாது. சோ பகவான் என்ற பாயிண்டே வரல. மல்லிகா மாதாஜி சொன்ன மாதிரி சன்னியாசி என்றவர் குறைச்சலாதான் சாப்பிடணும். சன்னியாசி அண்ணா என்ன அர்த்தம்? சன்னியாசிகள்னா மாதாச்சி அவங்க அளவா சாப்பிடணும், அளவா தூங்கணும். மீனிங் ஆஃப் சன்னியாசி, வாட் இஸ் தி மீனிங் ஆஃப் சன்னியாசி? கரெக்ட், அளவா தூங்கணும், அளவா சாப்பிடணும். பட் சன்னியாசி என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஞாசி. வெரி நைஸ். சத்து ஞாசி எல்லாத்தையும். சோ இப்ப நான் சொல்றேன், சன்னியாசி என்றது சத்து ஞாசி இதுல இருந்து வந்த வேர்டு. ஓகே, சத்துனா என்ன அர்த்தம்? உண்மை, உண்மை, பரம உண்மை. எக்ஸலென்ட். எட்டர்னல் ட்ரூத், ரைட்? எட்டர்னல் ட்ரூத்ன்றது யாரு? பரமபுருஷ பகவான். எக்ஸலென்ட். கிருஷ்ணர் தான் பரம ட்ரூத், ரைட்? அந்த சத்து கோஷம் ஞாசி எல்லாத்தையும் விடுறவர் தான் சன்னியாசி. அதனாலதான் ஒரு சன்னியாசி ஒரு ஃபேமிலியில இருந்தாங்கன்னா பல ஜெனரேஷன்ஸ் லிபரேட் ஆகிறதுக்கு ரீசன் என்னன்னா அந்த உண்மையை ஆல்ரெடி அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. மத்தது எல்லாம் விட்டுட்டு போனா நான் லிபரேட் ஆவேனா ஃபேமிலி, அது இல்ல அர்த்தம். எல்லாம் விட்டுட்டு போறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. அதனால சன்னியாசி என்றது என்னன்னா சத்யாசி, அந்த உண்மையை சொல்றாங்க. சரிங்களா? இப்போ அவர் அப்படி இருந்தும் இவர் சாப்பிடுறாருன்னு இல்லைனாலும் அவருக்கு கொஞ்சம் நக்கல் எல்லாம் ஜாஸ்தி. அதனால மாதாஜி ஆண்டவன் கோசம் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. அப்புறம் நம்ம சன்னியாசியா தான் நம்ம அப்படி சொல்லக்கூடாதுன்னு இல்லை, எந்த கெஸ்ட் நிறைய சாப்பிட்டாலும் அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்றதான் இங்க சொல்றாங்க. ஆச்சமன கரானா பட்டா தில முக வாசா துளசி மஞ்சரி லவங்கா ஏலாச்சி ராச பாஷா. ஆச்சமன கரானா பட்டா தில முக வாசா
துளசி மஞ்சரி லவங்கா ஏலசி ரசவசா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாப்பிட்டு முடிந்ததும் பட்டாச்சாரியார் பகவானின் வாய், கைகள் மற்றும் கால்களை கழுவுவதற்கு தண்ணீரை ஊற்றி அவருக்கு வாசனை திரவியங்கள், துளசி, மஞ்சரிகள், கிராம்பு மற்றும் ஏலக்காய் ஆகியவற்றை வழங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் என்ன சொல்றாரு இப்ப அதோட நிறுத்துற. அவர் என்ன பண்றாரு, அவர் சாப்பிட்ட அப்புறம் பட்டாச்சாரியார் அவருக்கு தண்ணி கை கொடுக்கறது, கால் கழுவிட்டு அவருக்கு முன்னெல்லாம் நம்ம பீடா எல்லாம் போட மாட்டாங்க. அதனால துளசி மஞ்சரி அப்புறம் ஆஹ் க்ளோவ் என்ன சொல்வீங்க, அதெல்லாம் ஏலக்காய், சேர்த்துக்கலாமா மாதாஜி? கிராம்பு, அதெல்லாம் சேர்த்துக்கலாமா? லவங்கம். ஃபிளேவர்ட் ஸ்பைசஸ் என்ன லவங்கம் மாதிரி. லவங்கம் எல்லாம் சாப்பிட மாட்டோமா? தாராளமா சாப்பிடலாம் லவங்கம். அப்புறம் காடமம்க்கு என்ன சொல்லுவோம், நம்ம பாயசத்துல எல்லாம் போடுவோம். ஏலம், ஏலம். ஏலக்காய், வெரி நைஸ். ஏலக்காய், லவங்கம் வெத்தலை. இதெல்லாம். வெத்தலை போடல அவரு, பாத்துக்கோங்க. அவர் வெத்தலை போடல. நிறைய பேர் இப்ப கூட லவங்கம் போடுவாங்க, ஏலக்காய் போடுவாங்க. ஏன்னா நேச்சுரல் என்ன சொல்றது இது நம்ம கூட சாப்பிடுவோம். என்ன சொல்றீங்கன்னா சோம்பு, ஜீரா எல்லாம் சாப்பிடுவோம் இல்ல, அதனால obviously நம்ம சாப்பிடலாம், அதெல்லாம் தப்பு இல்ல. சர்வாங்கே பாராயிலா பிரபுர மால்யா சந்தனா தண்டவத் ஹானா பைலா சாதைன்ய வச்சனா. சர்வாங்கே பாரயில பிரபுர மால்ய சந்தன தண்டவத் ஹய பலே சதன்ய வசன. அதன் பின்னர் பட்டாச்சாரியார் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவுக்கு மலர் மாலை அணிவித்தார். அவரது திருமேனியில் சந்தனம் பூசினார். அவருக்கு தண்டம் சமர்ப்பித்து பின்வரும் பணிவான வார்த்தைகளை முன்வைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. பட்டாச்சாரியா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி ஒரு துணி ரைட், அவர் மாலையை போட்டாரு சைத்தன்யாக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சந்தனத்தை பூசினாரு. அதுக்கப்புறம் அவரு கும்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நிந்த கரை தோமா ஆனீனோ நிஜ கரே ஏயி அபராதா பிரபு ஷமா கரே மோரே. இந்த கரை தேவ் தோமா அனினா நிஜ கரை ஏயி அபராத பிரபு க்ஷமகர மோரே. இந்த வசைமொழிகளை கேட்பதற்காகத்தான் உங்களை எனது இல்லத்திற்கு அழைத்து வந்தேனா? இது மிகப்பெரிய அபராதம். அருள் கூர்ந்து என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். நான் ஏன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னா அது ரொம்ப பெரிய அஃபென்ஸ். என்ன தயவு செஞ்சு எக்ஸ்கியூஸ் பண்ணு, நான் பெக் பண்றேன் பாடன் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சாரி கேக்குறாரு? இப்ப யாராவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா, நான் உங்க வீட்டுக்கு இப்ப நான் உங்க வீட்டுக்கு வரேன், நீங்க கூப்பிடுறீங்க, வீட்டுக்கு போயிட்டு என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டே வரக்கூடாதுன்னு சொல்வீங்களா? மோகன் செய்யறத பார்த்து அதுக்கப்புறம் இப்படி சொல்றாரு மாதாஜி. ஆமாங்க என்ன மாதாஜி? மோகன் இவ்வளவு சாப்பிடுறீங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்றாருல்ல மாதாஜி, அவரை இன்சல்ட் பண்றாரு. மன வருத்தத்துல சொல்றாரு. பிரபு காஹி நிந்தனாஹி சஹஜ காஹிலா இஹா தோ மாரா கிபா அபராதா ஹைலா. प्रभु कहे निंदक नहे सहज कहिला इहा दे तो मारा किबा அபராத ஹைலா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், அமோகனின் மொழிகள் சரியானவே என்பதால் அதில் எந்த நிந்தனையும் இல்லை. இதில் உங்களுடைய அபராதம் என்ன? அவர் எவ்வளவு ஸ்வீட்டா சொல்றாரு. அவர் என்ன தப்பு பண்ணாரு? அவர் எந்த தப்புமே பண்ணலையே. அவர் உண்மைதானே சொல்றாரு. உண்மையை சொன்னாரா, அவர் பொய் சொன்னாரா? உண்மைதானே சொன்னாரு. அதாவது என்ன உண்மை சொன்னாரு? நிறைய சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி. அவருக்கு ஆச்சரியமா, இவ்வளவு சாப்பாடு யாராவது சாப்பிடுவாங்களா அப்படின்னு ஒரு பிரம்மை அப்படின்னு. சோ அந்த மாதிரி பாசிட்டிவா பத்மா மாதாஜி எடுத்துக்கிட்ட மாதிரி சைத்தன்யா மகாபிரபுவும் எடுத்துக்கிறாரு. ஆனா இப்ப என்ன, பத்மா மாதாஜி நம்ம எல்லாம் பாசிட்டிவா எப்போ எடுப்போம், மத்தவங்களுக்கு என்ன எடுப்போம். இதுவே நம்ம கிட்ட யாராவது ஒரு வீட்டுல போயிட்டு இவ்ளோ சாப்பிடுறீங்களே, நீங்க கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்து இவ்ளோ சாப்பிடுறீங்களே அப்படின்னா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போமா? எடுத்துக்க மாட்டோம். எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இன்வேரியபிளி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜென்ரலா எடுத்தீங்கன்னா நம்ம நான் அடிக்கடி நாமனிஷ்ட பிரபு கிட்ட நம்ம எல்லாருக்குமே சேர்த்துதான் நான் இது சொல்றேன். நம்மளுக்கு எப்பமாவது ஒரு குவாலிட்டி இருக்கும். கோவமா பேசுவோம், இல்ல இரிட்டேட் ஆகும், நம்ம டயர்ட் ஆயிடுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெளி உலகத்துல என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கே இது கரெக்டா அப்படின்னு. நாமினிஸ்டர் பிரபு கிட்ட நானும் ஃபீல் பண்ணிருக்கேன், என்ன பிரபு இவங்களா கிருஷ்ணா கான்சியஸ் எப்படி இப்படி இருக்காங்க அப்படின்றச்சு அவர் சொல்வாரு. மோட் ஆஃப் குட்னஸ், சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல எல்லாருமே இருக்கிறவங்க தான், ரைட்? இப்போ கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறதால பல வருடங்கள் பல யுகங்களா இருக்கிற அந்த தமோ குணமும் அந்த ரஜோகுணமும் போயிட்டு நான் கிருஷ்ணா கான்சியஸ் அப்படின்னு வரப்போறது இல்ல. ஆனா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து வெளியில இருக்கிற தமோ குணத்துக்கும் கிருஷ்ணா கான்சியஸ்க்கு வந்தக்கறம் இருக்கிற தமோ குணத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டே இல்லாம ரோட்ல இருக்கிறவனுக்கும் ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்கிற கேன்சர் பேஷண்ட்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா? நிறைய இருக்கு மாதாஜி. நிறைய இருக்கும். ரைட், வெளிப்புறமா ஒன்னும் தெரியாம இருக்கலாம், ரெண்டு பேருமே இரும்பலாம், ரெண்டு பேருமே கஷ்டப்படலாம், ரெண்டு பேருக்குமே ஜுரம் இருக்கலாம். ஆனா ஐசியூல இருக்கிறவரு ஹாஸ்பிட்டல்ல டாக்டரோட சர்வேலன்ஸ்ல இருக்காரு. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களும் அதே சர்வேலன்ஸ்ல இருக்காங்க. இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு என்றவர் வந்து எப்ப வருவாருன்னு யாருக்காவது தெரியும்? மாதாஜி அவங்க அத்வைதர் வந்து துளசியும் கங்கை நீரையும் வச்சு எப்படி வந்தாரு? ஓகே, எப்படி வந்தாருன்றது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். வெரி நைஸ். அத்வைத ஆச்சாரிய கூப்பிட்டதால வந்தாரு, இது ஒரு சைட்ல வைங்க. எப்போ when and all he will come. இப்போ நெக்ஸ்ட் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா when will he appear? கலியுகத்துல அந்த நாம சங்கீர்த்தனத்தை ஏழாவது பரப்புறதுக்கு மன்வந்திரத்துல கிருஷ்ணருக்கு அப்புறம் வருவார் மாதாஜி. கலியுக் ஐ திங்க் மல்லிகா மாதாஜி ஆன்சர் சொல்றேன். கரெக்ட், கரெக்ட், சொல்லுங்க சொல்லுங்க. பிரம்மா வந்து ஹரே கிருஷ்ணா அதாவது மாதாஜி, கேக்குதா உங்களுக்கு? கேக்குது சொல்லுங்க. கேக்குது கேக்குது. நீங்க சொல்றது கேக்குது மாதாஜி. ஸ்டக்காய் இருக்க மாதிரி இருக்கு. எங்களுக்கு கேக்குது, உங்களுக்கு கேக்குதா? கேக்குதா? அது கலியுகத்துல ஒன்ஸ் ஒரு தரம் ஒன்ஸ் எப்போ? எனக்குதான் வந்து நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. நோ கலியுகத்துல ப்ராப்ளம். எவ்ரி கிருஷ்ணர் ஒரு முறை வருவார் மாதாஜி. ஏழாவது மன்வந்திரத்துல ஒரு முறை வருவார். எதுக்கு ஒரு முறை வராரு? எவ்ரி டே ஆஃப் இந்த பிரம்மாக்கு ஒரு மாதிரி முறை மக்களை வருவாரு, வந்து ரைட்? விடுவிக்கிறதுக்காகவே வராரு. இப்ப வந்து ஸ்கிரீன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவின் திவ்ய யுகம் அப்படின்றது இந்த நாளை குறிக்கும். கலியுகா, இந்த மேத்தமேட்டிக்ஸ் எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷன், அது விட்டுலாம். ஓகே, இந்த 4 யுகங்கள் சேர்ந்ததுதான் ஒன் திவ்ய யுகம். இந்த மாதிரி நம்ம பிரம்மாவின் ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா 72 திவ்ய யுகங்கள், 14 மன்மந்திரங்கள் இருக்கும். அதுல ஒரு நாள்ல என்ன நடக்குதுன்னா 14 மன்மந்திரா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பர்டிகுலர் மன்மந்திரா ஓடிக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு, ரைட்? அப்போ 28th திவ்ய யுகம், நான் சொன்னேன் 71 திவ்ய யுகம்ல 28வது திவ்ய யுகம், அந்த டைம் கிருஷ்ணர் ஒன் டைம் வர்றாரு. எப்போ கிருஷ்ணர் வர்றாரோ அதே கலியுகம். கிருஷ்ணர் வந்து எந்த யுகத்துல வருவாரு? துவாபர யுகம். துவாபர யுகத்துல வராரு. எப்போ கிருஷ்ணர் துவாபர யுகத்துல வராரோ அதே கலியுகம் வருது இல்லையா, துவாபரைக்கு அப்புறம் கலி வர செய்தா சைத்தன்யாவும் வராரு. நம்ம ரொம்ப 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 லக்கி, ஏன்னா அதே டைம்ல நம்மளும் இருக்கும். அதே அந்த 28 சக்கரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சைக்கிள்ல தான் நம்மளும் இருக்கும். அதனால நம்ம ரொம்ப பிளஸ்ட், ஏன்னா அந்த டைம்ல நம்மளுக்கு கிருஷ்ணர் தர்ஷனமும் நம்ம இருந்த அந்த பீரியட்ல நடந்திருக்கு. சைத்தன்யாவும் நிறைய பேர் சொல்லுவாங்க நான் அந்த டைம்ல இல்லையேன்னு, பரவாயில்ல, பட் சாக்ஷாத் கிருஷ்ணர். இப்போ இல்லைன்னா மத்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா வேற அவதாரங்கள் வரும். ஆனா சாக்ஷாத் கிருஷ்ணர் வந்தா சாக்ஷாத் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வருவாரு. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்தா என்ன, வரலன்னா நம்மளுக்கு என்ன? மாதாஜி அவங்க வந்தாங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா மந்திரம் மூலம் மக்களை எல்லாம் திருத்தி கொண்டு வெரி வரதுக்காக நைஸ். நம்மளுக்கு ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சைத்தன்யா வந்தாதான் வரும். சைத்தன்யா வந்தாதான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா வரும். ஹரே கிருஷ்ணா மாமந்திரா வந்தாதான் நம்ம எளிதில் ஹலியிலிருந்து போற முடியும், இல்லைன்னா நம்ம பண்ண முடியாது, ரைட்? கிருத்தே ஜாயதே விஷ்ணு திரேதாய தியஜதோ மகி துவாபரே பரிச்சாரியாயாம் கலோயத் ஹரி கீர்த்தனாத். கலியுகத்துல ஈஸி அண்ட் மோஸ்ட் எஃபெக்டிவ் வந்து ஹரி கீர்த்தனாத். அதனாலதான் சொல்றாங்க சாண்டிங் ஆஃப் ஹோலி நேம்ஸ் மத்த வேதங்கள்ல ஈக்குவலா கூட நினைக்க கூடாது, ஏன்னா அது கம்பேரபிளே இல்லை, இட்ஸ் மச் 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 ஹையர் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க, ரைட்? தானேஸ்வரி மேம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மேம், ஹாப்பி Chaitanya, Shri Krishna Chaitanya, yes, appearance day. Ma'am, I'll make a move, ma'am. Hare Krishna. Thank you so much. Hare Krishna, ma. Hare Krishna. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.